ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போல்லாம் நல்லா பழகிட்டோங்க. என்னன்னா எப்பப்பெல்லாம் ஸ்னோ வருதோ அப்போ ஸ்கூல்லேருந்து காலும் வந்துடும். ஸோ நாளைக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கங்க. காலையில் எழுந்திரிச்சு பால்கனியை பார்த்தா என்ன கொடுமை சரவணன் இது, இந்த ஊரில் ஸ்னோ இருக்கா இல்லை ஸ்னோக்குள்ளே ஊர் இருக்கான்றது போல் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஸ்னோ அடித்து தள்ளிருச்சுங்க. சரி நம்ம வேலையை பார்ப்போன்னு ரொம்ப நாள் ஆச்சு உப்புமா செய்யலான்னு தோணுச்சு. செய்யட்டுமான்னு கேட்டால் பதிலே வரலங்க. பின் ட்ராப் சைலன்ஸ். அதே சிக்கன் சாண்ட்விச் செஞ்சு தரட்டுமான்னு கேட்டால் தேட்டரில் விசில் அடிக்கிற மாதிரி ஒரே சத்தம். சரி பொழைச்சி போங்கன்னா அதே செஞ்சு கொடுத்துட்டேன். எனக்கு கார்லிக் பிரெட்டும் ஸ்ப்ரவுட்ஸ் மிக்ஸுங்க. சாப்பிடக்குள்ளே தோணுச்சு ஏதாவது சூடாக குடிச்சா நல்லா இருக்கும்னு. நம்ம வாய் சும்மா இருக்குமா? ஹஸ்பண்ட்டை கேட்டால் உடனே ஓகே சொல்லிட்டாங்க. ரீசெண்டாக ஒரு ரீல் ஒன்று பார்த்தேங்க. யாராவது டீ போட்டு கொடுங்களேன், யாரும் இல்லையா, சரி நானே போட்டுக்கிறேன்னு. அந்த மாதிரி நானே ஒரு சூப்பர் மசாலா டீ ரெடி பண்ணிட்டேங்க. அப்புறம் என்ன, இந்த வெதருக்கு நல்லா சூடான டீ, வீட்டுக்கு ஃபோனை போட்டு ஊருக்கு அதெல்லாம் பேசி தீத்தாச்சு. ஃபைனலாக உருப்படியாக ஹஸ்பண்டுக்கு போய் அசிஸ்டண்ட்டாக காரை ஸ்னோ ஷால் பண்ணலான்னு பார்த்தா இது ரொம்ப ஈஸியான டாஸ்க்மா, நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு பார்க்கலாம், பாய்.